நான் காத்திருப்பேன். என்னை எனக்கு தருவாயா, இல்லை காட்டில் விடுவாயா? உன் பதிலை எதிர்பார்த்து இங்கே எனது இதயம், எங்கே எனது இதயம்? அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்தன் காதல் ஆகாயமாகும். கண்ணை மூடிக்கொண்டாலும் மறையாதே. தூறல் வந்தால் கோலங்கள் அழியும், காலம் வந்தால் கல்வெட்டும் அழியும். என்றும் பெண்ணே என் காதல் அழியாதே. அடி கோயில் மூடினால் கூட கிளி கவலைப்படுவதே இல்லை. அந்த வாசல் கோபுரம் மீது அதன் காதல் குறைவதே இல்லை. உந்தன் காலடி எந்தன் வாழ்வின் வேரடி. அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். தாயை கண்டால் தன்னாலே ஓடும் பிள்ளை போலே என் காதலாகும். அன்பே அதை உன் கண்கள் அறியாதா? என்றோ யாரோ உன் கையை தொடுவான், இன்பம் துன்பம் எல்லாமே அறிவான். அன்பே அது நானாக கூடாதா? கரைக்க நினைக்கிறேன் கல்லை. இந்த காதல் என்பதே தொல்லை, உயிரோடு இருக்கிறே என்னை. உன்னை நீங்கினால் எங்கே போவேன் நானடி? அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். என்னை எனக்கு தருவாயா, இல்லை காட்டில் விடுவாயா? உன் பதிலை எதிர்பார்த்து அன்புள்ள சந்தியா, உனை நான் காதலிக்கிறேன். நீ சொல்லும் ஒரு வார்த்தை, அதற்காக நான் காத்திருப்பேன். குரல் பாரு பாட உச்சி மேல உச்சி போய் கால் தடத்த பசி தடனை மெந்து நிற்க பாரு. கேளு கேளு நல்லா கேளு, தாமரைய பொண்ணுது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, தாமரைய பொண்ணுது நல்லா கேளு.
இணைந்திருக்கும் முதல் தர வானொலி தாமரை வானொலியின் ஞாபகச்சோட நிகழ்ச்சியில் இன்றைய பிரியாவினுடைய வாழ்க்கை பகுதியை தான் அவங்களுடைய இந்த கடந்த காலத்தை தான் எங்களோட அப்படியே பகிர்ந்துருக்குறாங்க. அதையும் நாங்கள் எங்களுடைய சொந்தங்களோட அப்படியே பகிர்ந்துருக்கோம். அப்படியே நிறைய விஷயம் பேசிட்டு இருந்த பிரியா அஸ்வின் வந்து காதலில் சொல்லிட்டாங்க. அந்த தருணத்தில் நானும் ஒத்துக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தங்க வந்து நான் உன்னை விரும்புகிறேன், என் லைஃபே நீ அப்படின்னு கேட்கக்குள்ளே நான் அவரை வெயிட் பண்ணலாம் வைக்கல லக்ஷயா. நான் ஓகே சொல்லி அடுத்த நிமிஷம் யோசிக்கவே இல்லை என்ன நடக்கும் லைஃப்பில், அவங்க எல்லாம் சந்தோஷமாக கிடைக்குமா அதெல்லாம் யோசிக்கலை. நான் வந்து லவ்வை அக்செப்ட் பண்ணிட்டேன். லவ்வை அக்செப்ட் பண்ணதுக்கு பிறகு விட்டேன். அம்மா கிட்ட எப்படி தெரிய வந்தில்ல, என் அண்ணன் வந்து போட்டு கொடுத்துட்டான். அண்ணன் போட்டு கொடுத்த அடுத்த நிமிஷம் அம்மா என்னை கூப்பிட்டாங்க, பிரியா இங்கே வா அப்படின்ட்டு. எனக்கு அப்போவே விளங்கிச்சு அண்ணன் நம்மளை போட்டு கொடுத்துட்டான், ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் நான் தைரியமாக போய் நின்றேன். அப்போ அம்மா கேட்டா, என்ன நீ அஸ்வினை லவ் பண்ணுறியா அப்படின்ட்டு. எங்கேருந்து வந்ததோ தெரியா எனக்கு இந்த தைரியம். நான் சொன்னேன், ஆமாம்மா எனக்கு லைஃப் ஒன்று வந்தா அவன் மட்டும்தான், அவன் தான் இந்த உலகம், அவன் தான் இந்த லைஃப் வந்து தைரியமாக பேசினேன். இது வரைக்கும் நீங்கள் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்களா அக்ஷயா, நான் இவ்வளவு நாளைக்கு அம்மா கிட்ட எதிர்த்து பேசினதே இல்லை. ஆனால் இந்த காதல் செய்யாததெல்லாம் பண்ண வைக்கும், பண்ணாதெல்லாம் பண்ண வைக்கும்னு சொல்லுவாங்க. உண்மையில் நான் அது அந்த நிமிஷம் உணர்ந்தேன். எங்கள் அம்மா என்ன பார்த்தா அந்த அவட கண்ணை பார்க்கக்குள்ளே எனக்கு அவட மைண்ட் வாய்ஸ் விளங்கிச்சு. என்ன தெரியுமா, நீயா இப்படி பேசுகிற நீயா அப்படின்னு பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு நானும் கண்ணை பார்த்தேன், ஆமாம் நான் தான் அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தைரியம் வந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா சொன்னா, இதெல்லாம் விற்று பிரியா, இதெல்லாம் தேவையில்லை, நம்மளுக்கும் இந்த லவ்வுக்கும் செட் ஆகாது அப்படின்ட்டு. நான் வந்து அம்மா அந்த கையை விரிச்சிட்டேன். அப்போ நான் அம்மாவோட காலை பிடிச்சிட்டு அழுதேன். அம்மா எனக்கு அஸ்வின் தான் நம்ம லைஃப், அவன் மட்டும்தான் நம்ம உலகம், எனக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு அவட காலை பிடிச்சிட்டு கதறி அழுதேன். ஆனால் அந்த கதறி அழுத்த நிமிஷம் எங்கள் அம்மா எதுவுமே சொல்லாமல் என்னை கை அப்படியே உதறி எழுந்திட்டு போயிட்டா. போனதுக்கு பிறகுதான் நான் யோசித்தேன், இது என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்த நாள் வந்து நான் ஒர்க் போக ரெடி ஆகிட்டு இருக்கிறேன். அப்பா வந்து இந்த தலைவையை தடாவிட்டு சொன்னார், மகள் நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ அந்த லைஃப்பில் நீ சந்தோஷமாக இருப்பான்னு சொன்னால் அந்த லவ்வை வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் என் அப்பாவுக்கு நான் எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் வளர்க்கணும், என்னென்ன கனவோட போகணும் அப்படின்ற நிறைய ஆசை இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறதுல தாங்க இருக்கிற விஷயம் தானே. பொண்ணு இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும், இப்படி நான் அவட கல்யாணத்தை பண்ணணும், இப்படி மாப்பிள்ளை எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து பெற்றவங்கிட்ட இருக்கும். அதே மாதிரி தான் லக்ஷயா, எங்களோட அம்மா அப்பா கிட்ட நிறைய ஆசை இருந்திருக்கும். ஆனால் அந்த ஆசையெல்லாம் என் அப்பா வந்து மனசில் அப்படியே பதுக்கி வச்சுட்டு வந்து என்னுடைய காதலை வந்து அக்செப்ட் பண்ணினார். அப்போ எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பதட்டம், என்ன நான் அப்பாவை ரொம்ப ஃபீல் பண்ண வச்சுட்டேனா அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் எங்களோட அப்பா அப்படி ஃபீல் பண்ணினதே இல்லை. எனக்கு வந்து இந்த சந்தோஷம் பண்றதுக்கு குறைவே இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அம்மா அப்பா அண்ணன் அவங்க அவ்வளோ பேரும் வந்து எனக்கு கவலையா இது வரைக்கும் கவலைண்டா என்னன்னு கூட எனக்கு காட்டினதில்லை. சந்தோஷம் மட்டும்தான் என் லைஃப்பில் இருந்துச்சு. அப்போ எனக்கு மனசில் சின்ன ஒருத்தர், என்னடா இவங்களாம் நம்மளை தப்பாக எடுக்காங்களா அப்படின்ட்டு. எது இருந்தாலும் அந்த காதல் பண்ணாததெல்லாம் படாத பாடுபடுக்கு தானே அந்த தருணம். நான் ஐயோ மனசுக்குள்ளே 1000 பட்டர்ஃப்ளை, அப்பா ஓகே சொல்லிட்டாரு, லவ் சக்ஸஸ் ஆகிட்டுன்னு அது ரொமான்டிக் மூட் லக்ஷயா, அதை சொல்லவே முடியலை லக்ஷயா. அப்படி ஒரு இதில் தான் நான் இருந்தேன். ஆனால் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாம் எனக்கு தெரியாது. தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம் முதல் தர வானொலி தாமரை வானொலியின் ஞாபகச்சோடு நிகழ்ச்சியோடு.
பற்றி போனாய் வான்மழையாக என்னை தேடி மண்ணில் வந்தாய் என் தாகங்கள் தீர்க்காமல் கடலில் ஏன் சேர்கிறாய் என் கண்ணே நான் உன்னை காணாமல் வானம் என் மண்ணும் பொய்யாக கண்டேனே அன்பே பேரன்பே நான் உன்னை சேராமல் ஆவே என் ஆவே நான் இன்று போனேனே வெயில் காலம் வந்தால் தான் நீரும் தேனாகும் தேரி ஒன்று கொண்டால் தான் காதல் இசையாகும் உன் பார்வை படும் தூரம் என் பார்வின் உயிர் நீடும் உன் மூச்சுப்படும் நேரம் என் தேகம் மணலாகும் நெஞ்சே நெஞ்சே நீ எங்கே நானும் அங்கே என் வாழ்வும் அங்கே அன்பே அன்பே நான் இங்கே தேகம் இங்கே என் ஜீவன் எங்கே காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சை கேட்காதே காதல் மெய் காதல் அது பட்டு போகாதே காற்று நம் பூமி தன்னை விட்டு போகாதே ஆகாயம் நிறமாறி போனால் போகட்டும் ஆனால் நீ மனமாறி போகக்கூடாதே தாமரையே என் புச்சத்தாரகையே கடல் வண்ணாய் போனாலும் நம் காதல் மாறா